வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்துருக்கூடிய ஒரு 6 இன்ச் 40 வாட் 4 ohms இம்பிடன்ஸ் கொண்ட ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதே பிராண்டில் ஆல்ரெடி நம்ம 6 இன்ச் ஊஃபர், 8 இன்ச் ஊஃபர், 6 இன்ச் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர், 8 இன்ச் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்னுடைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்கையும் நான் இந்த வீடியோக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை பாருங்கள். ஒருவேளை இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ராடக்ட் கேட்லாக் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவையான மாடலை போய் சூஸ் பண்ணிவிட்டு எத்தனை பீஸ் வேணும் அப்படிங்கிற குவான்டிட்டி நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஆட் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் கார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு கொடுத்துட்டிங்கன்னா டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் வித் ஷிப்பிங் சார்ஜஸோடு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மெசேஜில் ரிப்ளை பண்ணிடுவேன். அதை பார்த்துட்டு அதனுடைய நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். அதற்கான பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிவிட்டு அதனுடைய பேமெண்ட் ரெசிப்டை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் கொரியர் சர்வீஸ் மூலியமாவோ, ஸ்பீடு போஸ்ட் மூலியமாவோ அல்லது பார்சல் சர்வீஸ் மூலியமாவோ ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் வழியாகவே நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வரும். அதே போல் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது, ஒன்லி ப்ரீபெய்டு பேமெண்ட் ஆப்ஷன் மட்டும்தான். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, முன்கூட்டியே பணம் வாங்கிடுறீங்க, ஏமாற்றிட மாட்டீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டோம். 1 or 2 days மெட்டீரியல் ஷிப்பிங் ஏதாவது டிலே ஆனால் மட்டும்தான். ஆனால் 100% உங்களுக்கு பொருள் சேஃபாக வந்துடும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம யாரையும் ஏமாற்றினது கிடையாது. அப்படி ஏதாவது ஏமாற்றிருந்தோம்னா கண்டிப்பாக கீழே நம்மளுடைய வீடியோ கமெண்ட்டில் யாராவது ஒருத்தராவது அந்த மாதிரி பணம் வாங்கிட்டு உங்கள் பொருள் அனுப்பலை அப்படிங்கிற ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ப்ரீபெய்டு பேமெண்ட் பண்ணிட்டா நமக்கும் ஈஸியாக ஆர்டர் க்ளோஸ் ஆகிடும், ஷிப்பிங் பண்ணிடுவோம், உங்களுக்கும் சேஃபாக வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சிலர் பொருள் அங்கே கஸ்டமர் எண்டுக்கு போனோன்னு இல்லை எனக்கு வேண்டாம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. ஒரு சிலர் பொருளை வாங்கிட்டு பணம் தர மாட்டேன் அப்படிங்கிற பிரச்சனைலாம் வந்தது. அந்த காரணத்தினால தான் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி இல்லாமல் ப்ரீபெய்டு பேமெண்ட் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த 6 இன்ச் ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் டீட்டெயில் பார்ப்போம். ஸோ இதுதான் அதனுடைய ஒரிஜினல் கம்பெனி பாக்ஸ் பேக்கிங். நல்ல குவாலிட்டியான பாக்ஸில் சேஃபாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 820 rupees போட்டிருக்காங்க. ஆனால் அதை விட ஒரு நல்ல கம்மியான ப்ரைஸ்லேயே உங்களுக்கு விற்பனைக்கு கிடைக்கும். இதனுடைய செல்லிங் ப்ரைஸ் நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ராடக்ட் கேட்லாக் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், தேவைப்பட்டால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஸ்வீட்டோன் பிராண்டினுடைய ஸ்பீக்கர்ஸ் வரிசையாக நம்ம சேனலில் வீடியோக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஒரு இந்தியன் பிராண்ட் ஸ்பீக்கர். இந்த பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்தியன் கம்பெனி அப்படிங்கிறதுனால நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, ப்ராப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க, நல்ல ஆடியோ ரிசல்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நான் ஸ்டாண்டர்ட், அதாவது தரமில்லாத பொருளை நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும்? ஒரு தரமுள்ள பொருளை வாங்கி யூஸ் பண்ணுவோம். இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குங்கிறத நம்மளுடைய மக்களுக்கு தெரிவிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை வாங்கி நம்ம சேல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ பாக்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், எப்பவும் போல் நல்ல ஒரு பிளாஸ்டிக் பேக் பேக்கிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. தடவை கோன் கலர் ரொம்ப ஒரு பார்த்தோன்னே அட்ராக்டிவாக கொடுத்துருக்குறாங்க, நல்லா நீட்டாக இருக்குது, பார்த்தோன்னே ஒரு லுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி ஊஃபர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பிராண்டினுடைய எல்லா பேக்கிங்குமே இந்த மாதிரி சீல்டாக தான் வருது. நம்ம இந்த பிளாஸ்டிக் பேக்கை கிழிச்சு தான் பேக்கிங் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். உள்ள ஸ்பீக்கர்னுடைய பேப்பரில் பட்டுருச்சுன்னா ஸ்பீக்கர் அதாவது இந்த ஊஃபர் டேமேஜ் ஆகிடும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊஃபர்னுடைய டாப் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதாவது ஒயிட் கோனு, ப்ளூ கலர் ரப்பர் எட்ஜா ஃபோம் எட்ஜா, ரப்பர் எட்ஜு மாதிரி தெரியல, ஃபோம் எட்ஜு தான். ப்ளூ கலர் ஃபோம் எட்ஜு, டஸ்ட் கேப் வந்து பிளாக் கலர்.
ஸோ பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக இருக்குது இந்த 6 இன்ச் ஊஃபர். ஏன்னா 8 இன்ச் ஊஃபர்லேயும் சரி 6 இன்ச் 100 வாட் ஊஃபர்லேயும் சரி இந்த கலர் கொடுக்கல. இந்த மாடலில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த 40 வாட் ஆர்எம்எஸ் மாடலில் மட்டும்தான் இந்த கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக நல்லா இருக்குது. ஸோ பாட்டம் வியூ பாருங்கள். ஊஃபர்னுடைய பாட்டம் வியூ அண்ட் டாப் வியூ. பேப்பர் கோன் தான் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் கோன் இல்லை. பேப்பர் கோன் கொடுத்துருக்காங்க, ஃபோம் எட்ஜு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான கலர் அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஃப்ரேமும் நல்ல ஹெவியாக தான் இருக்குது. இந்த பிராண்டில் இருந்த எல்லா ஸ்பீக்கர் ஊஃபர்னுடைய குவாலிட்டியும் நல்ல பர்ஃபெக்ட் ஸ்டாண்டர்டில் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எண்டு டெர்மினல் எவ்வளோ திக்காக கொடுத்துருக்காங்க. ஸ்பைடர்னுடைய ஃபினிஷிங்கும் பர்ஃபெக்டாக இருக்குது. எப்போ நான் சொல்கிறது போல் இந்த பிராண்டில் காயில் உரசுறங்கிற பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணி ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ மேக்னெட்டில் 4 ohms இம்பிடன்ஸ் 40 வாட் ஆர்எம்எஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் பொலாரிட்டி லெஃப்ட் சைடில் நெகட்டிவ், ரைட் சைடில் பாசிட்டிவ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராப்பராக கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேக்னெட்டினுடைய டயா அண்ட் திக்னஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். மேக்னெட்டினுடைய டயா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 90 mm டயா கொடுத்துருக்காங்க மேக்னெட்டு. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 17 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 17 mm திக்னஸில் உங்களுக்கு 90 mm டயாவில் மேக்னெட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நல்ல ஒரு 40 வாட் ஆர்எம்எஸில் அருமையான ஊஃபர், பார்க்கவும் நல்லா இருக்குது. ஸோ ஒரு சின்ன ஆடியோ சாம்பிள் டெஸ்ட்டு எப்பவும் போல் ஒரு பாக்ஸில் போட்டு நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். அதுக்காக இந்த ஒரு சின்ன பாக்ஸு, ரொம்ப டெப்த்து கிடையாது. ஸோ ஓரளவுக்கு நார்மல் டெப்த்தில் இருக்கக்கூடிய தியேட்டர் டைப்பு பாக்ஸில் நான் இப்போ கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதனுடைய கண்டினியூஸ் தமிழ் மூவி சாங் ப்ளே பண்ணக்கூடிய டெமோ டெஸ்ட் லிங்க்கை நம்மளுடைய ஃபேஸ்புக் சேனலில் பப்ளிஷ் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ்புக் வீடியோ லிங்க்கை இந்த வீடியோக்கான நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்பட்டால் நீங்களும் பாருங்கள். பொலாரிட்டி ப்ராப்பராக பாசிட்டிவ் டெர்மினல் பாசிட்டிவ்லையும் நெகட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ்லையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரிசல்ட் தெளிவாக இருக்கும். ஸோ இந்த ஹோலில் டியூட்டர் வரணும். நான் டியூட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஊஃபரை மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதில் தான் நான் ப்ளே பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள். ஸோ தமிழ் மூவி சாங் கண்டினியூவாக ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வருங்கிறதுனால பாஸ் பண்ணி இந்த வீடியோவில் ப்ளே பண்ணுறேன். செப்பரேட் ஃபேஸ்புக் வீடியோ லிங்க்கில் கண்டினியூவாக 2-3 சாங் ப்ளே பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பேஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ கேட்டிருப்பீங்க. ஸோ கூடவே ஒரு நல்ல குவாலிட்டியான டியூட்டர் அல்லது இதே பிராண்ட்லேயே பேப்பர் டியூட்டர் வருது. பேப்பர் கோன் கொண்ட மேக்னெட் டியூட்டர். ஸோ அதெல்லாம் காம்போவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். 3 இன்ச்சு 4 இன்ச்சு கொண்ட டியூட்டர்ஸ் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து இதே ஸ்வீட்டோன் பிராண்டோடைய மேக்னெட் டியூட்டர்ஸை நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ரிசல்ட்டு பேஸ் ரெஸ்பான்ஸு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபுல் கம்ப்ளீட் டெமோ டெஸ்ட் வீடியோ நான் ஃபேஸ்புக் லிங்க்கில் ஷேர் பண்ணிட்டு அந்த லிங்க்கை இங்கே ஷேர் பண்ணுறேன். ஸோ தேவைப்படுறவங்க அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து இதே போல் இன்னொரு குவாலிட்டியான வித்தியாசமான யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடியோ ப்ராடக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.